சொரா புட்டு செய்ய போகிறோம். சொரா புட்டு செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இப்போ சோம்பு கொஞ்சம் அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காக சோம்பு வேணும்னா போட்டுக்கலாம், கடுகு வேணும்னாலும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போடும். இஞ்சி போட்டு வதங்கினோடனே அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கோம். இந்த வெங்காயத்தை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். இப்போ மஞ்சள் பொடி இருக்குது. ஏற்கனவே மஞ்சள் பொடி சொரா புட்டில் போட்டு வச்சுருக்கோம். அதனால் மஞ்சள் பொடி வந்து கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சம் பச்சை மிளகா இருக்கும், பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம், அப்புறம் சோம்பு போட்டிருக்கோம். சோம்பு வேணால் போடலாம், கடுகும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு பொடிசாக கட் பண்ணது கொஞ்சம், அதுக்கப்புறம் வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயம் அப்புறம் கருவேப்பிலை போட்டிருக்கோம், மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். இப்போது கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நம்ம வந்து ஏற்கனவே கொஞ்சம் மஞ்சள் பொடி உப்பு போட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம். அதனால் ரொம்ப உப்பு போட வேணாம், சும்மா ஜஸ்ட்டு ஒரு சிட்டிகை உப்பு. திருப்பி வேணும்னா உப்பு போட்டுக்கலாம். இந்த ஆனியன் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அப்படியே வதங்கினோடனே சொராவை வந்து நம்ம க்ளீன் பண்ணி கழுவி அது மேலே மண் மாதிரி இருக்கும், மண் மாதிரி எடுத்து எல்லாம் இது பண்ணி வச்சுருக்கோம். இதை அப்படியே போடணும். கொஞ்சம் பச்சை வாசனை போட்டோன்னே இந்த சொரா புட்டை வந்து கொஞ்சம் வந்து நம்ம இதில் போடணும். இப்போ நம்ம பெப்பர் பவுடர் வச்சுருக்கோம். இந்த பெப்பர் பவுடர் வந்து நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். பெப்பர் பவுடர் போட்டோன்னே நம்ம சொராவை வந்து சுடுதண்ணியில் போட்டு அது மேலே இருக்க மண்ணை வந்து கழுவிட்டு இது மாதிரி உதுத்து நம்ம கட் பண்ணி வச்சோன்னா அது அப்படியே உதிரியாக வரும். உதிரியாக வந்தவுடனே இந்த சொராவை இதை கழுவி க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சள் பொடி போட்டு வச்சுருக்கோம். இந்த சொராவை வந்து நம்ம இப்போ இதில் போட போகிறோம். சொரா தெரியுதுங்களா? சொரா இது வந்து ரொம்ப முத்தின சொரா இல்லை, பிஞ்சி சொரா, பால் சொரா. இது வந்து சளி, இருமல்,
ஜுரம் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஜுரம் இந்த மாதிரி இருக்க சமயத்துலலாம் இந்த சொரா குழம்பு வச்சு புட்டு வச்சு சாப்பிட்டாக்கா சின்ன குழந்தைங்களாம் இதுவும் ரொம்ப நல்லது. இந்த சளி இருமல் ஜுரம் அதுக்கெல்லாம் சொரா புட்டு ரொம்ப நல்லது. இது செய்து குழந்தைங்களுக்கு கொடுத்தாக்கா குழந்தைங்களும் நல்லா விரும்பி எலும்பு இல்லாதது அப்படியே சொரா புட்டு செய்து கொடுத்தாக்கா நமக்கு சொரா புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிடலாம். கொத்தமல்லி தூவினா அந்த கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். சொரா புட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். இது முள் இல்லாதது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சின்ன பசங்க பெரியவங்க வரைக்கும் எல்லாம் சாப்பிடலாம். உடனே சளியெல்லாம் கரையக்கூடியது எதுனா இந்த சொரா புட்டு தான். நீங்களும் அதே மாதிரி செய்து பார்த்து கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளும் சாப்பிட்டு போகலாம். நீங்களும் சாப்பிட வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பபாய்.